வெல்கம் டு மலர் ஸ்போக்கன் இங்கிலீஷ். தலைச்சுற்றல், வாந்தி, தும்மல், விக்கல் இதுக்கெல்லாம் இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத உதாரணத்தோட பார்க்கலாம். கிட்டினஸ் தலைச்சுற்றல். ஐ ஆம் கிட்டி அப்படின்னா எனக்கு தலை சுற்றுகிறது. ஐ ஆம் ஹேவிங் கிட்டினஸ். ஐ ஆம் ஹேவிங் கிட்டினஸ் அப்படின்னா எனக்கு தலை சுற்றல் இருக்கிறது. ஸ்னீசிங் தும்மல். ஹீ இஸ் ஸ்னீசிங் அவன் தும்மிக்கொண்டு இருக்கிறான். ஐ ஆம் ஸ்னீசிங் நான் தும்மிக்கொண்டு இருக்கிறேன். ஷீ இஸ் ஸ்னீசிங் அவள் தும்மிக்கொண்டு இருக்கிறாள். ஹிக்கப் விக்கல். He is having hiccups அவனுக்கு விக்கல் இருக்கிறது. After eating biryani, he is having a stomach burn. பிரியாணி சாப்பிட்ட பிறகு அவனுக்கு வயிற்றெரிச்சல் உள்ளது. Vomit வாந்தி. He is vomiting because of indigestion. He is vomiting because of indigestion. செரிமானம் ஆகாததால் அவன் வாந்தி அடிக்கிறான். ஸ்னோர் குரட்டை. He is snoring. He is snoring அவன் குரட்டை விடுகிறான். Irritating எரிச்சல். Grammar was irritating for me. கிராமர் எனக்கு எரிச்சல் ஊட்டுவதாக இருந்தது. பெயின் வலி. ஐ ஹாவ் அ நெக் பெயின். ஐ ஹாவ் அ நெக் பெயின் எனக்கு கழுத்து வலி இருக்கிறது. ஆங்ஸியஸ் அல்லது ஆங்ஸைட்டி பதட்டம். He is anxious about his result. He is anxious about his result. ரிசல்ட்டை பற்றி அவன் பதட்டமாக இருக்கிறான். Fear பயம். I never fear. I never fear நான் பயப்படுவதே இல்லை. Shiver நடுக்கம். I shiver when it is cold. I shiver when it is cold குளிராக இருக்கும்போது நான் நடுங்குவதுண்டு. அரவுசல் கிளர்ச்சி. The people were aroused by the leader's speech. The people were aroused by the leader's speech. தலைவரின் பேச்சினால் மக்கள் கிளர்ச்சி அடைந்தார்கள். நன்றி, வணக்கம்.